வருஷத்துல ஒரு விருது ஏற்படும். அது வந்து இதுவரை கிட்ட நம்முடைய மீனவத்துறை ஆரம்பிச்சு 3 வருஷத்துல எந்த விருதும் கிடையாது. ஆனால் முதல் முறையா மத்திய அரசு முதல் முறையா ஆரம்பிச்ச விருது, அந்த முதல் விருது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்டது. அது ஒரு பெரிய அளவுக்கு வந்து வரலாற்றுல சொல்லப்படுகின்ற ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விருது. இந்த விருதை பொறுத்தவரை வந்து சிறந்த மீன்வள அரசு துறை நிறுவனம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மீனவளர்ச்சி கழகம் பெற்றிருக்கு. இன்னைக்கு வந்து நம்முடைய அரசு சார்ந்த செயலரும் அதே போன்று டிஎன்எஃப்டிசி மீனவளர்ச்சி கழகத்தினுடைய பொது மேலாளரும் டெல்லிக்கு சென்று மாண்புமிகு பாரத பிரதமருடைய திருக்கரங்களால் இன்னைக்கு வந்து பெற இருக்கின்றார். ஸோ அது ஒரு பெரிய அளவுக்கு 100 வருஷம் வரலாற்றுல ஒவ்வொரு வருஷம் இன்னைக்கு சாதனை பண்ணிருக்காங்க. முதல் முறையா மத்திய அரசு ஏற்படுத்தின விருது முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்டது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு. அதோடு மட்டும் இல்லாம நம்முடைய மீன்வளத்துறை மூலமாகவும் அதே போல ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி மூலமாகவும் மீன்வள பல்கலைக்கழகம் அம்மா பேர்ல இருக்கின்ற மீன்வள பல்கலைக்கழகம், இந்த பல்கலைக்கழகத்தின் மூலமாக நல்ல ட்ரைனிங் கொடுத்து ஸோ உள்நாட்டு மீன் வளத்தை நாம் வந்து பெருக்க வேண்டும். அதாவது அப்படி பெருக்குவதன் மூலம் நம்ம வந்து மக்களுக்கு புரதங்கள் எளிதாக கிடைக்கும். கடற்கரையோட நிலவு ஒரு பக்கம் புரதத்தை உற்பத்தி பண்ணுறது, கடல் மீன் கிடைக்கும். ஸோ உள்நாட்டு மீன் வளத்தை மேம்படுத்துவதற்காக இன்னைக்கு 2 இது வந்து நம்ம பாரத பிரதமர் இன்னைக்கு அவங்களும் இன்னைக்கு ப்ரைஸ் வாங்குறாங்க. இதுவும் நம்ம துறை எடுத்த நடவடிக்கையின் காரணமாக இந்த விருது வந்து திரு சின்னசாமி திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த சிறந்த மீன் வளர்ப்பதற்கான அந்த விருது வந்து பாரத பிரதமர் பெற இருக்கின்றார். அதே போல சிறந்த மீனோட சுயதி குழு, ஒரு குழு கான்செப்டில் அவங்க வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்க வந்து ஃபிஷ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு இன்லாண்டில் அதுக்கு வந்து நம்பிக்கை வளர்ப்பு ஒரு குழுன்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற ஒரு குழுவுக்கு இன்றைக்கி வந்து டெல்லி போயிருக்காங்க. இந்த விருதை பொறுத்தவரை வந்து இதுவரை எந்த ஒரு முதல் விருது வந்து முதல் முறையாக அன்னைக்கு தமிழ்நாடு கிடைக்கும். இந்த உலக மீனவர் தினத்தில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய டிபார்ட்மெண்ட் மூலமாக கொண்டாடுறது வழங்குது. ஸோ அந்த வகையில் வந்து கிட்டத்தட்ட வந்து இணைய வழியில் மீனவர்களான கலந்துரையாடல் நிகழ்வுன்னு இப்போ நான் துவக்கி வச்சிருக்கிறேன். அதே போல் மாநில சிறந்த மீன் வளர்ப்பும், சிறந்த மீன் குஞ்சு உற்பத்தியாளர், சிறந்த புதிய மீன்வள தொழில்நுட்பம், சிறந்த கடல் மிதவை கூண்டுகளில் மீன் வளர்ப்பு, சிறந்த கடற்பாசி வளர்ப்பாளர், சிறந்த மீன்பிடி துறைமுகம், சிறந்த ஆழ்கடல் சூழலை மீன்பிடிக்கும் மீனவர் மற்றும் சிறந்த மீனவர் குழு சங்கம் ஆகியவற்றுக்கான சான்றிதழ்கள் மற்றும் நினைவு பரிசுகளை இப்போ கொடுக்க போராட்டோம். அதனால இது வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து மத்திய சம்பத் யோஜனா, அதாவது பிஎம்எஸ் பிரதான் மந்திரி மத்திய சம்பத் யோஜனா PMMSY, இந்த தொடர்பான திட்ட விலக்கு கையேட்டணி வந்து இப்போ வந்து நம்ம வந்து வெளியிடப்படும். ஸோ இப்படி வந்து ஒரு எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவிற்கு இப்போ நான் 91 வந்து அப்போ ஃபிஷரிஸ் மினிஸ்டர். ஸோ அப்போது வந்து கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் தான் அன்றைக்கி வந்து பட்ஜெட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து 3 கோடின்றது 30 கோடி ஆச்சு. அப்போ 30 கோடின்றது அதுக்கப்புறம் வந்து 96ஆம் ஆண்டு நம்முடைய ஆட்சி வந்து அன்றைக்கி நிறைவு பெறும்போது ஏறக்குறைய அந்த காலத்துலேயே வந்து கிட்டத்தட்ட வந்து அது 200 கோடியாக கொண்டு வந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அம்மாவுடைய ஆட்சி காலங்களில் தான் அதிமுக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு உள்நாட்டு மீனவர்கள் மேம்பாட்டுக்கும் சரி, ஒரு அடிப்படை கட்டமைப்பு மேம்படுத்துவதும் சரி, அதே போன்று கடற்கரையோர உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிறிய மீன்பிடி துறைமுகங்கள், பெரிய மீன்பிடி துறைமுகங்கள், தங்குதளங்கள், அதே போல் வந்து ஷோர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற தரையில் வந்து செய்யக்கூடிய வசதிகள், இப்படி எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஒதுக்கப்பட்டது. திமுக ஆட்சியில் அந்த அளவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து மீனவர்களுக்கு எந்த விதமான நிதி ஒதுக்கி இன்னைக்கு ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் வந்து கொரோனா வந்து காலத்தில் அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாத அடிப்படையில் 3 தடவை 1000 ரூபாய் சொல்லிட்டு 3000 ரூபாய் கொடுத்துருக்கு. ஒரு 1000 ரூபா அப்படின்னாக்கா ஒரு குடும்பத்தில் 2 பேர் 2000 ரூபா வாங்குவாங்க, ஒரு குடும்பத்தை 4 பேர் 4000 ரூபாய் வாங்குவாங்க, 4024. ஸோ அந்த மாதிரி 100 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம் மீனவர்கள், உள்நாட்டு மீனவர்கள், கடற்கரை மீனவர்கள். அதே போன்று மீனவர் சேமிப்பு நிவாரண திட்டம், அதே போன்று மீனவர் சேமிப்பு நிவாரண திட்டம், மீனவர் மகளிர் அதாவது மீன்பிடி குறைவு காலம், மீன்பிடி தடை காலம். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் மீன்பிடி தடை காலத்துக்கு 5000, மீன்பிடி குறைவு காலத்துக்கு 5000, 10000. அப்போ 5000 10,000. அதுக்கு பிறகு 4000 4500, கிட்டத்தட்ட 9000, 19000 ரூபாய் குறைந்தபட்சம். அதாவது 2 பேர் இருந்தால் ஒரு குடும்பத்தில் குறைந்தபட்சம் 19000 ரூபாய் வாங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒதுக்கி இருக்கும் இன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி இது எந்த காலத்தில் அந்த அளவுக்கு மீனவர் நேரடியாக பயன்படுத்துகிற வகையில் திட்டங்களெல்லாம் அரசு திட்டம் தீட்டி செயல்படுத்துது. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ல தங்களுடைய பிரச்சாரத்தை கடலை துளைக்கும் போது கைது செய்யப்பட்டிருக்காரு.
எது நீங்கள் பாருங்கள்? இல்லை, அவர் இன்னைக்கு தாங்க போவார், கோர்ட்டில் ஸ்டண்ட் அடிக்க போவார். அவர் ஏற்கனவே சினிமா நடிக்கிறவர். அதனால் அந்த ஸ்டண்ட் நடிப்பது தான் அவர் போயிருக்கோம். நாங்கள் டெய்லியும் கட்டுமருந்து போட்டு தான் நாங்கள் போயிருக்கோம். நான் எங்கள் தொழிலே அதுதான். அந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுக்க நீங்கள், அதாவது வந்து செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேனா கூட கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், இதே அவங்க தாத்தா திரும்ப கருணாநிதி அன்னைக்கு வந்து முதலமைச்சர் இருக்கும்போது சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக வந்து நான் கேள்வி கேட்குறேன். இலங்கை கடற்படையால் வந்து மீனவர்கள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குன்னா 2006ஆம் ஆண்டு அவங்க ஆட்சி காலத்தில் நான் அப்போ வந்து எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர். அப்போ ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக இருக்கிற இவங்க தாத்தா என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி அவங்க எல்லை தாண்டி தெரியாமல் போகிறாங்க, அது வந்து அங்கே எல்லை கோடு கிடையாது, கண்ணுக்கு தெரியாத கோடு, இந்த ஐடியல் இருந்தது யாரும் தெரியாது, அதனால் நாங்கள் வந்து இளைஞரசை கண்டிப்போம், நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம், இது தப்புன்னு சொன்னார். அதை ஒரே வார்த்தை சொன்னார். அப்படியா அதிர்ச்சி ஆகிடுச்சு. என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? மீனவர்கள் பேராசைக்காரர்கள், மீனவர்கள் பேராசைக்காரர்கள். அப்படி வந்து அவங்க தாத்தா வந்து சர்டிஃபிகேட் போனாங்க. ஸோ அவங்க வாரிசில் எப்படி இருப்பாங்க? ஸோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ பொதுவாகவே அது இலங்கை கடற்படை பிரச்சனையும் சரி, அதே போல் கச்சத்தீவு அந்த காலத்தில் அவங்க தாத்தா காலத்தில் தாரை வர்க்கப்படலைன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. மீனவர்கள் வந்து குண்டடிப்பட்டு சாக வேண்டிய அவசியம் இல்லை, காயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, அப்புறம் வந்து மீனவர்கள் துன்புறுத்தப்பட வேண்டியது கிடையாது, அவமானப்படுத்தப்பட வேண்டியது கிடையாது, எதுவுமே வந்து நடக்காது. அதனால் 74 மீது வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து சர்க்கார் கமிஷனை காட்டி பயமுறுத்தி உள்ளே கூட்டுருவாங்க தூக்கி. அதனால் உடனடியாக வந்து அன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து திருமதி பண்டார நாயகோட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் உடனே என்ன பண்ணாங்க, 2 பேரும் பேசினாங்க. வாயை மூடி நிறுவனே நான் கச்சத்தீவு கொடுத்துருவேன், எதுவும் வாய் தருவேன், ஓகே கொடுத்துருங்க, கொடுத்தாச்சு. அதனுடைய விளைவுனா நம்முடைய எல்லை சுருங்கியது, இலங்கையில் அதிகமாச்சு. ஸோ அதனால் இங்கேருந்து போய் ஆண்டாண்டு காலகட்டத்தில் 1000 வருஷம் 500 வருஷம் மீன் பிடிச்சவன் கச்சத்தீவு கிட்ட. இப்போ போக முடியாத அளவுக்கு காரணம் யார்? திமுக. இதுக்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? ஸோ இப்படி வந்து ஒரு அநியாயத்தை பண்ணிவிட்டு மீனவர் வாழ்வாதாரத்தை பறிச்சுட்டு மீனவருக்கு வந்து அவங்க வாழ்வாதாரம் எந்த விதத்தில் வந்து கைது கொள்ளாத, பட்ஜெட்டில் எதுவும் செய்யாத, இப்படி செஞ்சுட்டு இன்றைக்கி ஸ்டண்ட் ஆச்சா அந்த எலெக்ஷன் ஸ்டண்ட் எல்லாம் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. அதாவது ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்டாக தான் பார்க்குறேன். அதனால ஒரு விளைவு ஏற்படுத்தாது. கண்டிப்பாக மீனவ மக்கள் தெரியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மேலே வந்து பக்தி உள்ளவங்க. அவங்க அடுகோட்டி படம் நடிச்சப்போ கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே ஒவ்வொரு வீட்டில் வந்து புரட்சி எம்ஜிஆர் படம் தான் இருக்கும். கரைமேல் பிறக்க விட்டார், எங்களை கண்ணீர் மிதக்க விட்டார், ஒரு நாள் போவார் ஒரு நாள் ஒருவர், ஒவ்வொரு நாளும் துயரும், ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரா நினைப்பது சுலபம் சொல்லு, கடநீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருவது யாரோ, தனியாய் வந்த துணையை தவிர துணையாக வருவது யாருன்னா, துணையாக வருவது யாருன்னா அரசு தான். மீனவர் அரசு பள்ளிகள் படித்த மருத்துவ மாணவர்களுடைய செலவுகளை அவரே கைது செய்யப்பட்டிருக்காரு. தொடர்ச்சியா திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கு. துரைமுருகன் வந்து அதிமுக அரசு வந்து இது திட்டமிட்டு செய்த சதி அப்படின்ற ஒரு குறிப்பிட்டிருக்காரு, ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. திட்டமிட்டு சதி பண்றதுலாம் அவங்க தான், அது வந்து சதிகளுக்கே சொந்தக்காரர். அது மட்டும் இல்லாமல் வந்து அது ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவாக இருக்கக்கூடாது, அதான் அவங்களோட எண்ணம். அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேர்ந்தது தான் அவங்களுடைய எண்ணம் கூட. ஒரே நிமிஷம் முடிச்சது, அவங்களுடைய எண்ணமும் கூடாது. அதனால இன்னைக்கு வந்து ஒரு பேண்டமிக் சிச்சுவேஷன், இன்னைக்கு ஒரு என்ன, இன்னைக்கு ஒரு கோவிட் வந்து இன்னைக்கு கட்டுப்படுத்தப்பட்டு இன்னைக்கு குறைஞ்சிட்டு வருது வேகமாக. ஸோ அப்படி இருக்கிற ஒரு நிலையில இன்னைக்கு போய் வந்து தேவையா எலெக்ஷன் 4 மாதம் இருக்கு, அது கோவிட் வந்து முழுமையாக 0க்கு வந்த பிறகு வந்து எல்லாரும் போங்க, ஊர்வலம் எது வேணாலும் பிரச்சாரம் பண்ணுங்க. இப்போ கோவிட் வந்து கட்டுப்படுத்தும் நிலையில் முதலமைச்சர் போகிற கூட்டங்களுக்கு வந்து ஒரு முழுமையாக வந்து டெஸ்ட் பண்ணி சமூக டிஸ்டன்ஸு, ஸோ அரசு அறிவுரை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு முதலமைச்சர் நடக்குது. ஸோ இவங்கெல்லாம் அது மாதிரி நடத்துகிறாங்களா அவங்க? ஸோ அப்போ சட்டம் இல்லை நாட்டில், எங்களை யாரும் கேட்க முடியாது, நாங்கள் வச்சு தான் சட்டம் சொன்னால் அப்படியெல்லாம் கேட்க முடியாது. அதிமுக அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக சட்டத்தை மீறினா அவங்க மேலே நடவடிக்கை உண்டு, கண்டிப்பாக சட்டம் தான் கடமை செய்யும். கைது செய்யறாங்க, இவங்க தொடக்கத்திலேயே கைது செய்யறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. ஏன் இப்போ வந்து நீங்களே சொல்றீங்கல்ல, இப்போ கடலில் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு தானே வந்தார் அவரு. அப்போ அது அவருடைய குற்றச்சாட்டு வந்து பொய்யாகி போகுது இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலைமை எனக்கு புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு. ஸோ யாராக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் வந்து கூடாதுன்றது தான் அரசுடைய எண்ணம். ஸோ அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கோம். ஸோ அந்த வகையில் தான் வந்து யார் சட்டத்தை மீறினாலும் சரி, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் தான். அதனால் சட்டம் வந்து பாகுபாடு கிடையாது. சரி, அரசு பள்ளிகள் இந்த மருத்துவ மாணவர்கள் சேர்க்கையில் பணம் கட்ட முடியாதவர்களுக்கு திமுக சார்பில் கட்டணும், அரசு அதை ஏற்க மாட்டேன்.
இல்லை உங்களோட கருத்து சொல்லியிருக்காங்க. அது தேர்தல் நேரன்றதுனால இந்த மாதிரி மாயாஜால வித்தையெல்லாம் காமிப்பாங்க. அது எங்களை பொறுத்தவரை வந்து அவங்க ஆட்சியோட கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஆட்சி பார்த்தீங்கன்னா இமயமலைக்கு உண்டான சாதனை பண்ணியிருக்கு. அவங்க பரங்கி மலைக்கு உண்டான சாதனை கூட முடியாதவர்களுக்கு பணம் பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு அரசு ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு விஷயம் சொல்கிறேன். அதனால் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கட்சியில் வந்து இது இருக்குது, அம்மா ஏற்படுத்தி அறக்கட்டளை. ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அதிமுக சார்பில் தரவே சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இப்போ ஃபீஸ் கட்ட முடியாத மாணவர்களுக்கெல்லாம் வந்து எல்லாமே உதவி செய்கிறது தான் இப்போ பண்ணுறாங்க அவங்க. ஆனால் அம்மா வந்து அறக்கட்டளை மூலமாக கிட்டத்தட்ட பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த அறக்கட்டளை மூலமாக நிச்சயமாக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அதை வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வர இருக்காரு. இன்னைக்கு இரவு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வந்து தனியார் நட்சத்திர விடுதியில சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்துவதா ஒரு தகவல் இருக்கு. பல்வேறு விஷயங்கள் குறித்து முன்வைக்கப்படாது. அது குறிப்பா 7 பேர் விடுதலை, அதே போன்று கூட்டணி இறுதி செய்யப்படும் அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. இதை எப்படி பார்க்கணும்? கட்சி தலைவர்கள் வந்து சந்திப்பது என்பது இயல்பு. அது வந்து சந்திக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் சந்திக்கிறாங்களா இல்லைன்றது அதிகாரபூர்வமாக தெரியாதவங்க நான் எதுவுமே அதிகாரபூர்வமாக சொல்ல முடியாது ஒரு விஷயம். சந்திச்சா வந்து இப்போ என்ன அரசியல் பேசுவாங்க. அதே நேரத்தில் வந்து ஆட்சியில் வந்து இன்னைக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து இன்னைக்கு வந்து பணம் வர வேண்டியது இருக்குது. இப்போ ஃபிஷரிஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வர வேண்டியது இருக்குது. இப்போ ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான அந்த நிதி வந்து மத்திய அரசு வரதுக்கு நாங்கள் அடுத்து கொடுப்போம். அதே போல் 7 பேர் விடுதலைக்கு உண்டான விஷயம், அதே போல் தமிழ்நாட்டினுடைய நலன்கள் அத்தனையும் வந்து முழுமையாக வந்து மத்திய அரசு சார்ந்திருக்கின்ற திட்டங்களுக்கெல்லாம் அனுமதியும் நிதியும் பெறுவதற்கு வேண்டிய அத்தனை அழுத்தங்களும் நிச்சயமாக கொடுப்போம். தேர்வு ரத்து குறித்து பேசப்படுமா அமித்ஷா கிட்ட? இல்லை, ஏற்கனவே வந்து முதலமைச்சர் சொன்னது போல ஒரே கட்சி அப்படின்னு பார்த்தா அதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆச்சுன்னா இந்தியாவிலே வந்து நீட் வேணாம் சொல்லுது. ஸோ அந்த நிலை தான் ஒரே நிலை. ஸோ அது வந்து அந்த நிலை போது கண்டிப்பாக அதுவும் வலியுறுத்தப்படுவோம்.